புறா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேல் போஸ்ட் தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது ஐஃப்ளேயர் சிக்கு 0 கலி, ஒரு நல்ல ரிசல்ட்டான செட்டுக்கு வந்த புறா. இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்த சிக்காக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கொடுத்த சிக்காக இருக்கட்டும், ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். ஒரு நல்ல செட்டுக்கு வந்தது. புறா வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நல்ல டைமிங் கிடைக்கும், நல்ல வெயிட்கானமாக இருக்கும். இந்த சிக் பிடிச்சவங்க கீழே கொடுத்து நம்மளுக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். எல்லா ஊருக்கும் ட்ரான்ஸ்போர்ட் இருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஒரு நல்ல புறாக நான் வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். தேங்க்யூ.